ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்களேன், இந்த சூப்பரான ஹட்ச் டாக் டாயோட தான் உங்களோட இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டாக். இதில் பார்த்தீங்கன்னா 4 பேட்டரி போடணும். AA பேட்டரி, சின்ன பேட்டரி இல்லை, இந்த பெரிய பேட்டரி. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆன் அண்ட் ஆஃப் பட்டன் இருக்குது. இப்போ இதை நான் ஆன் பண்ணுறேன் பாருங்களேன், அது என்னென்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். 2 நிமிஷம் ஆகும், அதுக்கப்புறம் தான் இது ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா 2 நிமிஷம் போட்டு பேட்டரி ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் இது 2 நிமிஷம் கழித்து பண்ணணும். ரெண்டு நிமிஷம் கழிச்சு அதுவே காலை கீழே வைக்கும். அதையும் காட்டுறேன். இப்போ பாருங்க, இப்போ இந்த மாதிரி இருக்குல்ல, திரும்ப இப்போ பாருங்க, கீழே படுத்துட்டு எப்படி பண்ணுது பாருங்களேன். நான் ஒன்றுமே பண்ணல. 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ரியல் டாக் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த டாயை வந்து நல்லா மேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுவே வந்து இப்படி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இப்படி இருக்கிற டாய் அதுவே கீழே குனிஞ்சு இப்படி மாதிரிலாம் பண்ணும். இப்படி நம்ம வச்சிட்டோம்னா போதும், அதுவே ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணணுன்னா ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணோம். ஏன்னா நம்ம ரியல் டாக் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி இந்த சாஃப்ட் டாய் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த திரும்ப ஆன் பண்ணி உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்களேன், ஃபஸ்ட்டில் இருந்தேன். ரெண்டு நிமிஷம் ஆகும். இப்போ திரும்ப காட்டுறேன். இப்போ நம்ம எதுவும் தொட வேண்டியன்னு அவசியமே இல்லை. இப்போ பாருங்களேன், இப்படி வச்சுட்டா போதும், அதுவே இப்போ கீழே குனிஞ்சு கூட காமிக்கும். இது கீழே வைக்கணும்னு நம்ம அவசியமே இல்லை. அது 2 நிமிஷம் கழிச்சு அதுவே கீழே குனிஞ்சு அதே மாதிரி வைக்கும். நீங்கள் ஜஸ்ட் தொட்டிங்கனாவே போதும், அதுவே 2 நிமிஷம் கழிச்சு எல்லாமே பண்ணும். அந்த ரியல் டாக் சவுண்டு மாதிரியே இருக்கும். பாருங்களேன். இதுக்கு கண்ணு பாருங்களேன், ஸ்பெஷலாக இருக்குது. அதே மாதிரி டேக் போட்டிருக்கு. இதே மாதிரி அந்த நோஸு எல்லாமே ரியல் ஹட்ச் டாக் மாதிரியே இருக்கும். அதோட இயர்ஸ் எல்லாமே. சவுண்டு பாருங்களேன், இந்த பேபி டாக் சவுண்டு மாதிரியே இருக்கும். இதை நம்ம அப்படியே பசங்க கொடுத்தாங்கன்னா விடவே மாட்டாங்கல்ல. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டாய். அதான் இதோட சவுண்டு இதுலேருந்து வீடியோ வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருக்கேன். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.